नमो वेंकटेशाय वेंकटात्रि समं स्थानं ब्रह्मांडे नास्ति किंचन वेंकटेश समो देवो न भूतो न भविष्यति। तिरुमला तिरुपति देवस्थानं श्री वेंकटेश्वरा भक्ति चैनल इणैंदु वणंगुम श्रीमद् भगवद गीता मूल पारायणत्तिरुक्कु अनैवरैयुम वरवेर्किरोम। महात्म्यत्तिल गीतायाः पुस्तकं यत्र यत्र पाठः प्रवर्तते तत्र सर्वाणि तीर्थानि प्रयागादीनि तत्र वै என்று கீதையினுடைய மகாத்மியத்தை வெகு விமர்சையாக சொல்கின்றார். கீதையினுடைய புஸ்தகம் எங்கு இருக்கிறதோ, கூடவே கீதை எங்கு படிக்கப்படுகிறதோ அங்கு சர்வாணி தீர்த்தானி பிரயாகாதீனி தத்ரவை என்று சொல்கிறார். உலகத்தில் உள்ள புண்ணிய தீர்த்தங்கள் அனைத்தும் அவ்விடத்தில் உள்ளன என்று கீதையினுடைய மகாத்மியத்தை வெகு விமர்சையாக பகவான் மகாவிஷ்ணுவானவர் உபதேசிக்கிறார். அவ்வழியில் முதலில் நாம் அனைவரும் குரு பிரார்த்தனை மற்றும் சங்கல்பத்துடன் நிகழ்ச்சியை துவங்கலாம். ஸ்ரீ குரு பிரார்த்தனா। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। श्रीनिवासप्रार्थना। नमः क्षीराब्धिनाथाय वैकुण्ठाचलवासिने मुकुन्दाय नमो नित्यं अनन्ताय नमो नमः। अथ श्रीमद्भगवद्गीतापारायणसङ्कल्पः। श्रीमदादिवराहक्षेत्रे विराजमानस्य अखिलाण्डकोटिब्रह्माण्डनायकस्य श्री पद्मावती जाने भगवतः वेंकटेश्वर स्वामिनः दिव्यसन्निधौ जगद्गुरोः श्रीकृष्ण परमात्मनः अनुग्रहेण समस्त प्रपंचस्य विशेषतः भारतदेशस्य उत्तरोत्तर शुभ संवत्समृद्ध्यर्थं श्रीमद्भारतदेशगत तपस्विजन तपोबलवृद्धिद्वारा समस्तस्यापि मानवसमाजस्य सर्वारिष्टपरिहारार्थं एतद्देशवासिनां सर्वेषां सज्जनानां योगक्षेमार्थं राष्ट्रविरोधिनां निबर्हणद्वारा जनानां चित्तशान्ति चित्तस्थैर्य सन्तोषादि अभिवृद्ध्यर्थं एतद्देशवासिनां परस्परविद्वेष परस्परनिन्दा परस्परहिंसादीनां निवृत्त्यर्थं परस्परसौमनस्य सिद्ध्यर्थं समस्तभावक्षयार्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमद्भगवद्गीतायाः अखण्डपारायणं करिष्यामहे। श्रीगीताप्रार्थना। श्रीवत्साङ्गं महाशस्कं वनमाला विराजितं शङ्खचक्रधरं देवं कृष्णं वन्दे जगद्गुरुम्। श्रीमद्भगवद्गीताप्रार्थना। पार्थाय प्रतिबोधितां भगवता नारायणेन स्वयं व्यासेन ग्रथितां पुराणमुनिना मध्ये महाभारतं
अद्वैतामृतवर्षिणीं भगवतीं अष्टादशाध्यायिनीं अम्बत्वामनुसन्ददामि भगवद्गीते भवद्वेषिणी। श्रीवेदव्यास प्रार्थना। व्यासं वशिष्ठनर्तारं शक्तेः पौत्रमकल्मषम् पराशरात्मजं वन्दे सुखतातं तपोनिधिं यत्र योगेश्वरः कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीर्विजयो भूतिर्ध्रुवानीतिर्मतिर्मम। एवं बहुविधा यज्ञा वितता ब्रह्मणो मुखे कर्मजान् विद्धितान् सर्वानेवं ज्ञात्वा विमोक्ष्यसे। श्रेयान् द्रव्यमयात् यज्ञान् ज्ञानयज्ञः परं तप सर्वं कर्माखिलं प्रार्थ ज्ञाने परिसमाप्यते। நம்முடைய ஹிந்து தர்ம சாஸ்திர நூல்களில் வித்யா வீரியவத்தரம் பவதி என்று கூறப்பட்டுள்ளதால் எதை சொல்வதானாலும் அதனுடைய அர்த்தங்களை நாம் அறிந்து சொன்னால் அதற்கு வீரியம் அதிகம் என்று கூறப்பட்டுள்ளது. அவ்வழியே நமக்கு டாக்டர் உவே அனந்தபத்மநாபாச்சாரியார் இந்த பகவத்கீதையின் ஸ்லோகங்களின் அர்த்தங்களை நமக்கு விமர்சையாக விவரிப்பார். அதை கேட்டு மகிழ்வோம். एवं बहुविधा यज्ञाः वितता ब्रह्मणो मुखे कर्मजान् विद्धितान् सर्वान् एवं ज्ञात्वा विमोक्ष्यसे। श्रेयान् द्रव्यमयात् यज्ञात् ज्ञानयज्ञः परन्तप सर्वं कर्माखिलं पार्थ ज्ञाने परिसमाप्यते। ओम नमो भगवते वेंकटेशाय। கர்மயோகத்தினுடைய உட்பிரிவுகள் 14 வகையாக கீழே சொல்லப்பட்டன. அதன் பிறகு கர்மயோகத்தை செய்யாமல் ஒருவனுக்கு இந்த லோகத்திலும் சுகம் ஏற்படாது, ஷேயஸ் ஏற்படாது, இங்கேயே அவனுக்கு உண்டாகாது எனில் மேலுலகத்தில் அவனுக்கு ஷ்ரேயஸ் சுகம் என்பது உண்டாகுமா என்பதை பற்றியதான கேள்வியே இல்லையே என்பதாக பரமாத்மா ஆணித்தரமாக அருளி செய்திருக்கிறான். ஆஸ்திக மகாஜனங்களே, நம்மை நாம் ஆஸ்திகர்கள் என்று சொல்வதற்கு காரணம் என்ன? நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை, சாஸ்திரங்களில் நமக்கு இருக்கக்கூடிய விசுவாசம். இப்பொழுது கிருஷ்ணன் சொன்ன பகவத்கீதையில் நமக்கு அபரிமிதமான ஒரு பக்தி உண்டு, சந்தேகமே இல்லை. அதனால்தான் தினந்தோறும் பகவத்கீதையை நாம் பாராயணம் செய்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம். அத்தகைய இந்த பகவத்கீதையில் அவரவர்களுக்கு தங்கள் உரியதான வர்ணாசிரம தர்மத்தின் வழி நடக்க வேண்டும், நித்தியம் நைமித்திகம் முதலான கர்மாக்களை ஒரு பொழுதும் விடக்கூடாது, சமூக வாழ்வியலில் தங்களை இணைத்து கொண்டு சமூக சேவை செய்கிறேன், சத்காரியங்கள் செய்கிறேன் என்று சொன்னாலும் அவை அனைத்தும் கட்டாயம் செய்யப்பட வேண்டும், ஆனால் ஸ்வகர்ம பரித்தியாகத்தை செய்யாமல் அவைகள் செய்யப்பட வேண்டும் என்று கண்ணபிரான் தெள்ளத் தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறான். சுவாமி ராமானுஜர் உள்ளங்கை நெல்லிக்கனியாக அவற்றினுடைய விவரணங்களை நமக்கு எடுத்துரைக்கிறார் என்றால் இதன் வழியில் நடப்பதுதானே உண்மையான ஒரு ஆஸ்திகன் என்று தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு முயலும் ஒருவன். இதன் வழி நடக்காமல் கர்மாக்களை பரித்தியாகம் செய்துவிட்டும் தன்னுடைய வர்ணாசிரம தர்மங்களை மீறியவனாகவும் இருந்தானேயானால் அதன் பிறகு அவன் தன்னை ஆஸ்திகன் என்று எப்படி சொல்லிக்கொள்ள முடியும், அல்லது அவன் ஆஸ்திகன் ஆகிவிட முடியுமா? யோசித்து பாருங்கள். ஆகையால் இங்கே வலியுறுத்தக்கூடிய விஷயத்தின் சீர்மையை மேன்மையை உணர்ந்து நாம் அதன் வழி நடக்க வேண்டும். ஒரு மருத்துவர் நமக்கு சில மருந்துகளை பரிந்துரைக்கின்றார். அந்த மருத்துவர் கொடுத்ததான மருந்துகளை எல்லாம் ஒன்றை கூட நான் சாப்பிடாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ வேண்டும் அல்லது வாழ்கிறேன் என்று சொல்லிக்கொள்வது முடியுமோ?
அந்த மருத்துவரிடத்தில் நம்பிக்கை உள்ளது. நான் மருத்துவரிடத்தில் சென்று வைத்தியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் நாம் அவர் கொடுத்த மருந்துகளை சரியான சமயத்தில் சரியான விகிதத்தில் உட்கொண்டால்தானே நோய் குணமாகும். எனக்கு மருத்துவரின் மீது நம்பிக்கை உண்டு, மருந்தின் மீது நம்பிக்கை உண்டு, ஆனால் நான் அதனை செயல்படுத்துவது இல்லை என்று சொன்னால் எப்படி நோய் குணமாகும்? அதுபோன்று தான் இன்று ஆஸ்திகம் என்னும் பெயரில் ஒரு சிலர் தங்கள் பிடிவாதத்தை தாங்கள் தெரிந்து கொண்டது இவ்வளவு என்னும் பொழுது அதுதான் சரி என்னும் மனோநிலையில் இவை அனைத்தையும் ஆஸ்திக சிந்தனை என்று திணிக்கிறார்கள். அதை கொஞ்சம் நன்னா நாம் கிளாரிஃபை பண்ணி புரிஞ்சுக்கணும். இப்படி பரமாத்மா என்ன பண்ணிட்டான், கர்மயோகத்தினுடைய பிரிவுகளை உபதேசம் பண்ணான். நித்திய நைமித்திக கர்மாக்களை விடாமல் அனுஷ்டிக்க வேண்டும் என்பதாகவும் அவற்றை விட்டால் இக பர சௌக்கியம் உனக்கு கிடைக்காது என்று உபதேசித்து விட்டு இந்த அர்த்தத்தை இப்போ கன்க்ளூட் பண்ணுறான். இந்த ஸ்லோகங்களினாலே இதை கன்க்ளூட் பண்ணுறான். இதுக்கு அடுத்து அதாவது 32-33 ஸ்லோகம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2 ஸ்லோகம், 34 ஸ்லோகம் சூப்பர் விஷயம், அதை நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க வேண்டிய விஷயம் இருக்குது. ஏவம் பகுவிதா யஜ்ஞாஹ விததா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்திதான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷசே. இந்த அத்தியாயத்தில் கர்மாவில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகத்தை குறித்து பரமாத்மா இந்த அத்தியாயத்தில் தெளிவுறுத்துகிறான் என்பதை நமக்கு வலியுறுத்தி தெளிவாக காண்பிக்கக்கூடியதான ஸ்லோகங்கள் இவை இரண்டும். ஏவம் பகுவிதா யஜ்ஞாக விததா பிரம்மணோ முகே, இப்படி கீழே சொன்னதை போன்று பலவிதமாக யஜ்ஞங்கள் பிரம்மணோ முகே என்பதாக அதாவது ஜீவாத்மாவின் முகமாக உபதேசம் பெற்றன, உபதேசிக்கப்பட்டிருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் நித்திய கர்மானுஷ்டானத்தின் மூலமாக வருவதாகவே அறிய வேண்டும். மறுபடியும் விஷயம், ஸோ டோன்ட் ஃபர்கெட் டு பர்ஃபார்ம் நித்திய கர்மானுஷ்டானம். ஏவம் ஞாத்வா விமோக்ஷசே, இதை உள்ளது உள்ளபடி அறிந்து கொண்டால் தான் சம்சாரத்திலிருந்து விமோசனமானது கிடைக்கும். அதாவது அநேக விதமான கர்மயோகங்கள் ஆத்மாவினுடைய உண்மை சொரூபத்தை நாம் அடைவதற்கு சாதனமாக இருக்கின்றன. தீர்த்த யாத்திரை, தேவதார்ச்சனம், பிராணாயாம நிரோதனம், யஜ்ஞங்கள், இப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையோ, இவை எல்லாமே என்ன அப்படின்னு கேட்டால் ஆத்மாவினுடைய உண்மை சொரூபத்தை அடைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. ஆத்மாவுடைய உண்மை சொரூபத்தை நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்கே பிரம்மசப்தமானது பரமாத்மாவை சொல்லலை, யதாவஸ்திதமான ஆத்மாஸ்வரூபத்தை இது காண்பிக்கிறது. பிரம்மணோ முகே அப்படின்னு சொன்னால் அதாவது ஆத்மாவை அடைவதற்கு உரியதான உபாயத்தில் அவைகள் விஸ்தரிக்கப்பட்டிருக்கின்றன. ஆத்மாவை அடைவதற்கு அறிவதற்கு உரியதான உபாயத்தில் அவைகள் காண்பிக்கப்படுகின்றன. தான் சர்வான் கர்மஜான் வித்தி, தான் சர்வான் கர்மஜான் வித்தி, இப்படி கீழே சொல்லப்பட்டதான சமஸ்தவிதமான லட்சணங்களோடு கூடினதான எல்லாவித கர்மயோகங்களையும் நித்தியநைமித்திக கர்மாக்களினாலே உண்டாவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பேஸ்மெண்ட் டிவிக்கு பில்டிங் சாங் தான் கான்செப்டு. நித்திய நைமித்திக கர்மாக்களை விட்டுட்டு நாம் கர்மயோகத்தில் இழிந்தோமேயானால் அது பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குன்னு அர்த்தம். நித்திய நைமித்திக கர்மாக்களை பண்ணினால்தான் பேஸ்மெண்ட்டும் ஸ்ட்ராங்கு பில்டிங்கும் ஸ்ட்ராங். ஏ அர்ஜுனா, ஏவம் பகுவிதா யஜ்ஞாக விததா பிரம்மணா முகே பிரம்மணோ முகே ஏவம் பகுவிதா யஜ்ஞாக, இந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. விததா பிரம்மணோ முகே, அந்த பிரம்மாவுடைய முக பிரம்மம்னா இங்கே ஆத்மா, ஆத்மாவை அடைவதற்கு உபாயமாக காண்பிக்கப்படுகின்றன. கர்மஜான் வித்திதான் சர்வான், இவை அனைத்தும் கர்மாவுடைய அடிப்படையில் ஏற்பட்டவை, நித்திய நைமித்திக கர்மாக்களிலிருந்து அடிப்படையாக கொண்டு ஏற்பட்டவை. ஏவம் ஞாத்வா விமோக்ஷ செய்தி, அறிந்தவனுக்கு நான் மோட்சம். இதை அறிந்தவன் தான் கர்மாக்களிலிருந்து விடுதலை ஆகக்கூடியவன், இதை அறிந்தவன் தான் கர்மாக்களிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளும் வாய்ப்பு பெற்றவன். ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத்
ஞான யக்ய பரந்தப சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே. ஹே பரந்தப, சத்ருக்களை பரிதவிக்க செய்யும் அர்ஜுனா, பரந்தப அப்படின்னு இருப்போம், சத்ருக்களை ஓட ஓட விரட்டக்கூடிய பரிதவிக்க செய்யக்கூடியவன். ஏ அர்ஜுனா, இப்போ நடுவில் அப்பப்போ அர்ஜுனை ப்ரைஸ் பண்ணுறான், நீலாம் கர்மயோகத்தை அழகாக பண்ணக்கூடியவன்டா, உனக்கு அதெல்லாம் ஒரு கெப்பாசிட்டி இருக்குன்றதுக்கோசரம் சொல்கிறான். திரவியமயாத்து யஜ்ஞாத், திரவியத்தினாலே செய்யப்படக்கூடியதான யஜ்ஞா அது கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யஜ்ஞா ஸ்ரேயான். இங்கே கவனிக்கணும், நான் அதான் சொன்னேன், இந்த நான்காவது அத்தியாயத்தில் கர்மயோகத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகத்தின் ஏற்றத்தை சொல்லுகிறான். அதை தான் புரிஞ்சுக்கணுமே தவிர்த்து கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யோகம் சிறந்தது என்று சொல்லப்படவில்லை. மனம் மயங்காதீர்கள், இதில் கொஞ்சம் கவனம் ரொம்ப முக்கியம். அதாவது திரவியத்தினால் செய்யப்படக்கூடியதான கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யஜ்யா அதில் உள்ளதான ஞான பாகம் ஸ்ரேயஹான் சிறந்தது. ஹே பார்த்த, சர்வம் கர்ம அகிலம் ஞானே பரிசமாப்பியதே, எல்லா கர்மயோகமும் எதில் முடிகிறது, ஞானத்தில் முடிகிறது. நகி ஞானேன சதிருஷம் பவித்ர மிக வித்தியதை பின்னாடி வரப்போகிறது. ஞானாக்னி சர்வகர்மாணி பஸ்மசாத் குருத்தே, ஞானம் என்னும் தான நெருப்பு இருக்கே, அந்த நெருப்பு தான் நம்முடையதான பாபங்களை எல்லாம் கொளுத்துறது. அந்த ஞானம் ஏற்பட ஏற்பட ஏற்பட, ஞானம்னா உடனே அப்படி தியானம் வந்துட்டு அப்படியே நமக்கு பின்னாடி ஒரு ஹாலோ சுற்றின்னு இருக்குன்னு அர்த்தம் இல்லை. ஞானம் இருக்கக்கூடிய மகான்கள்லாம் என்ன பண்ணுவான்னா தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்தவே மாட்டான். அதான் மகான்களுடைய பெருமை. ஸ்ரேயான் திரவியமயாத்து யஜ்ஞாது ஞான யஜ்ய பரந்தப, திரவியமயாத்து யஜ்ஞாது ஞான யஜ்யா ஸ்ரேயான், திரவியமயமான யஜ்ஞத்தை காட்டிலும் ஞான யஜ்யம் என்பது சிறந்தது. இந்த இடத்துல ஞான யஜ்யம்னா அர்த்தம் அந்த கர்மயோகத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சர்வம் கர்ம அகிலம் அது முழுமையும், ஹே பார்த்த, ஹே அர்ஜுனா, ஞானே பரிசமாப்பியதை, ஞானத்தில் சென்று அடங்குகின்றன. ஆத்ம ஞானத்துடன் செய்யும் கர்மாவில் ஞானம் கர்மா என்னும் இரண்டு பகுதிகள் இருக்கா? ஆத்ம ஞானத்துடன் செய்யும் கர்மாவில் ஞானம் கர்மா என்பதாக இரண்டு பகுதி இருக்கா? இந்த இரண்டுக்குள்ளே இரு பிரதானம், ஞானாம்சம் பிரதானம். திரவியத்தை கொண்டு பண்ணக்கூடிய கர்மயோகம் கரெக்டு, திரவியத்தை கொண்டு பண்ணக்கூடியதான கர்மயோகம்ன்றது இருக்கு. தியரி ப்ராக்டிக்கல் வச்சுக்கோங்களேன், தியரி ப்ராக்டிக்கல் வச்சுக்கோங்களேன், தியரியை காட்டிலும் ப்ராக்டிக்கல் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதை ப்ராக்டிக்கல் பண்ணால் தான் ரிசல்ட் சரியாக வரும். தியரி தெரிஞ்சுருத்தினாலே ப்ராக்டிக்கல் சரியாக போயிடாது. அதனால் ப்ராக்டிக்கல் பண்ணினால்தான் அதனுடைய ரிசல்ட் நம்மளால் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்போ ஆத்ம ஞானத்துடன் செய்யக்கூடியதான கர்மானது தியரி, அதில் வரக்கூடியதான ஞான பாகத்தை நாம் புரிஞ்சுக்கிறோம் பாருங்க, அதுதான் ப்ராக்டிக்கல். அந்த ரெண்டுக்குள்ளே எது பிரதானம், ஞானாம்சம் தான் பிரதானம். கர்மமோ மற்ற சிறந்த சாதனங்கள் எதுவாக இருந்தாலும் அது எங்கே போய் பரியவசிக்கிறது, எதில் போய் முடியறது அப்படின்னு கேட்டால் ஞானத்தில் தான் முடியிறது. அதனால் ஞானத்திற்காகத்தான் அவைகள் செய்யப்படுகின்றன. கர்மாவுக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடிய ஆத்ம ஞானமானது ரொம்ப சுருங்கி இருக்கு. ஆமாம், நம்மளால் ஆத்ம ஞானத்தை கிரகிக்க முடியல. காரணம் என்ன? நம்முடைய பாபம். ஒரு விஷயத்தை நம்ம சீக்கிரம் புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம பகவத்கீதையை கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக தான் பார்த்துட்டு இருக்கோம் நம்ம, ஏன்னா புரியலை நமக்கு கர்மயோகம் ஞான யோகன்றார். எந்த இடத்துல கர்மயோகத்தை பார்க்கணும், எந்த இடத்துல ஞான யோகத்தை பார்க்கணும், எந்த கர்மாவுக்குள்ளே ஞான பாகம் அடங்கி இருக்குன்னு சொல்கிறார், இதை கீழே என்ன ஸ்லோகத்தில் சொன்னார் அப்படி நம்மளால் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியல. இவர் வேறு அடித்து சம ஸ்பீடாக வேறு சொல்கிறார். இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு பதில் அடுத்த ஸ்லோகத்தில் வரப்போகிறது. இதனுடைய பதில் என்ன அப்படின்றத நம்ம அடுத்த ஸ்லோகத்தில் தான் பார்க்க போகிறோம். நாம் செய்யக்கூடிய கர்மாவினால் தான் பாபம் விலகும். கீழே 32-33 ஸ்லோகத்தில் என்ன சொன்னார், கர்மாக்கள் பண்ண தான் பாபம் போகும், கர்மாக்கள் பண்ணாதவனுக்கு இங்கேயே உனக்கு நல்லது நடக்காதுன்னா அதுக்கப்புறம் பரலோகம் உனக்கு எப்படி சித்திக்கும்னு கேட்டாரோ இல்லையோ? ஒரு அழகான கேள்வி கேட்டாரோ இல்லையோ? கர்மத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகத்தை நாம் பார்க்கணும்னா முதல்ல தீரியை என்னென்ன புரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் தான் ப்ராக்டிக்கல் இறங்கணும். அந்த தியரியை நாம் திருப்பி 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 பார்க்க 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 நம்மளுக்கு ப்ராக்டிக்கலில் ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். இதுக்கப்புறம் அதுவாக அதுக்கப்புறம் இதுவான யோசிச்சு தியரியிலே கன்ஃபியூஷன் இருந்தால் நம்மளால் ப்ராக்டிஸில் போக முடியாது இல்லையா, ப்ராக்டிக்கல் கொண்டு வர முடியாது இல்லையா? அந்த மாதிரி கர்மயோகத்தை பண்ண பண்ண அந்த கர்மாக்களை பண்ண பண்ண தான் பாபம் விலகணும். பாபம் விலகினா தான் ஞான விகாசம் ஏற்படும். நம்முடைய ஞானம் எப்படி இருக்குது இப்போ?
நான் அடியனுக்கு இந்த முதுகுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறோன்னா கண்டுபிடிக்க முடியுமா? நேரம் இருக்கிறதே பார்த்து சரியாக சொல்ல முடியல சுவாமி. அங்கே இருக்கிறது கம்பமா, அங்கே இருக்கிறது புருஷனா, அங்கே விழுந்து கிடக்கிறது கயரா இல்லை பாம்பான்னு எங்கேருந்து தெரியாமல் நான் தவிக்கிறேன். அப்போ நாம் செய்யக்கூடியதான கர்மத்தினாலே, கர்மயோகத்தினாலே பாபம் விலக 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 ஞானம் நன்றாக மலர்ந்து அந்த ஆத்மசாட்சாத்காரத்தை அடைகிறது. அப்போ கர்மாவை செய்யக்கூடிய வியாஜத்தினாலே நாம் என்ன பண்ணுறோம், ஞானத்தையே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். கர்மாவினுள் ஞானம் அந்தர்கதம், ஈவந்தோ கர்மாவுக்குள்ளே ஞானம் அந்தர்கதமாக இருக்குது. தியரிக்கு மட்டும் மார்க் வாங்கினா போகிறது, ப்ராக்டிக்கலில் மார்க் வாங்கினா தான் உனக்கு பாஸ் மார்க் வரும். பாஸ் பண்ண வைப்பா, தியரியில் பாஸ் ஆகிட்டான் ப்ராக்டிக்கலில் ஃபெயில் ஆகிட்டான் அப்படின்னு கேட்டால் அந்த மறுபடியும் தியரி ப்ராக்டிக்கல் சேர்ந்து தான் எழுதி காணும் இருக்கோல்லையோ. அந்த மாதிரி கர்மாவை செய்யக்கூடியதான வியாஜத்தினாலே நீ ஞானத்தை தான் வளர்த்துக்கொள்கிறாய். கர்மாவினுள் ஞானம் அந்தர்கதம் தான், இருந்தாலும் ஞானம்தான் பிரதானம். ஞான யோகம் இல்லை, கர்மாவில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகம். ஏன்னா மூன்றாவது அத்தியாயத்தில் கர்மஜாயோ ஹ கர்மணா ஸ்பஷ்டமாக சொல்லிட்டான் பரமாத்மா, அகர்மணா கர்மஜாயோ ஹ கர்மணா. அகர்மாவான ஞானத்தை காட்டிலும் ஞான யோகத்தை காட்டிலும் கர்ம கர்மயோகம் சிறந்தது அப்படின்னு கீழே மூணாவது அத்தியாயத்தில் ஸ்பஷ்டமாக சொல்லி எடுத்து ஐந்தாவது அத்தியாயத்தில், இப்போ நாலாவது முடிந்து ஐந்தாவது அத்தியாயம் வரும்பொழுது என்ன ஆகும், கர்மசந்யாசாத் கர்மயோகா விசிஷ்யதே, கர்மசந்யாசாத் கர்மயோகா விசிஷ்யதே. இந்த இதை இது அதாவது இந்த கர்மாவை விடுறதை காட்டிலும், அதாவது ஞானபாகத்திற்கு போகிறத ஞான யோகத்திற்கு போவதை காட்டிலும் கர்மயோகமானது சிறந்தது. இப்போ முன்னாடி பின்னாடி கான்டெக்ஸ்டில் இந்த மூணாறு நாலாறு அத்தியாயத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணாறு அத்தியாயத்துலேயும் சரி, இல்லை நாலாறு அத்தியாயத்திற்கு அடுத்து வரக்கூடிய ஐந்தாவது அத்தியாயத்துலேயும் சரி, கர்மயோகத்தின் மேன்மையை பரமாத்மா ஸ்பட்டமாக ரொம்ப அழகாக தெளிவாக நமக்கு உபதேசம் பண்ணியிருக்கச்சே. இந்த இடத்துல கர்மயோகத்தை குறைத்து ஞான யோகத்தை குறித்து பெருமையாக பேசுவது என்பது பொருந்தாது. அப்படி புரிஞ்சக்கூடாது நம்ம, அப்போ புரிந்து கொள்ளக்கூடாது. வேறு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், கர்ம எல்லா கர்மாக்களும் ஞானத்தில் பரியவசிக்கின்றன என்பதனாலே ஞானத்திற்கு ஒரு பிராதானியம் சொல்லப்படுகிறது. ஞானமாகிறதான ஓடத்தினாலே, ஞானமாகிற அக்னியினாலே ஞானத்திற்கு சமமான பவித்திரமானது எதுவும் இல்லை. இது முதலானற்றினாலே ஞானத்தின் பெருமை சொல்லப்படுகிறது. ஆனால் இது ஞான யோகமா ஞான பாகமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சுவாமி ரொம்ப குழப்பறீர்கள், அதுதான் சொன்னேன். இங்கே பாருங்கோ, ஆத்மா நாம் தான் ஆத்மா, தேகம் இல்லை. இந்த தேகத்துக்குள்ளே ஒன்று தெரிகிறது, அதான் ஆத்மா. இந்த ஆத்மாவுக்கு என்ன ஒரு பெருமை அப்படி கேட்டால், அவன் சேத்தனன்னு பெயர் பெற்றவன். சேத்தனன்னா அறிவுடையவன் என்பதாக பெயர். ஆத்மா என்றால் உயிருடையவன் அர்த்தமில்லை, சேத்தனன் என்றால் உயிருடையவன் அர்த்தமில்லை, அறிவுடையவன் என்பது பெயர். என்ன அறிவு இருக்கு? அறிவு இருக்கு. எந்த ஒரு ஆத்மாவுக்கும் அறிவு உண்டு. அறிவு இல்லாதது ஆத்மாவா இருக்க முடியாது, அதுக்கு அச்சேதனம்னு பேர். சரி, இப்ப ஒருத்தர் மல்டி டாஸ்கிங் பர்சனாலிட்டி அப்படின்னு ஒருத்தர் சொல்றோம், ஒரே சமயத்தில் பன்முக திறமை கொண்டவர், பத்து காரியங்கள் அவரால் பண்ண முடியறது. நமக்கு ஒரு பகவத்கீதையை உருப்படியாக ஒரு ஸ்லோகத்துக்கு டைரெக்டாக கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்குள்ள நமக்கு அப்படியே தலை சுத்துறது. நமக்கு அந்த மாதிரி நாம் அவஸ்தப்பட்டு இருக்கோம் நம்ம. இப்போ அவரால் மட்டும் எப்படி அது இயலுகிறது, நமக்கு மட்டும் ஏன் அது நடக்கலை அப்படின்னு கேட்டால், தட் இஸ் அ டிஃப்ரென்ஸ். அங்கே தான் ஒரு விஷயம் இருக்குது. முன் செய்த வினையின்படி அவருடைய ஞானத்தின் மலர்ச்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது. அந்த ஞானத்தினுடைய மலர்ச்சி அந்த அளவுக்கு நமக்கு இல்லை. ஒரு பூ இருக்கு சுவாமி, மொக்கருக்கு ஒரு பூ. ஒரு தோட்டத்தில் பத்து செடிகள் இருக்கு, பத்து செடியில் பலவிதமான புஷ்பங்கள் பூத்திருக்கு. அதில் ஒரு பத்து பூ என்ன பண்ணிருக்கு, இவ்வளவுதான் மலர்றது. வேற பத்து பூ இப்படி மலர்ந்துருக்கு, இன்னும் பத்து பூ இப்படி மலர்ந்துருக்கு, இன்னும் பத்து பூ இப்படி மலர்ந்துருக்கு.
இது முழு மலர்ச்சி, இது முழு மலர்ச்சி. இப்படி இருந்தது, ஏதோ கொஞ்சம் மலர்ந்தது, இப்படி கொஞ்சம் மலர்ந்தது, இப்படி கொஞ்சம் மலர்ந்தது, இப்படி கொஞ்சம் மலர்ந்தது. அந்த மாதிரி நமக்கு ஞானம், ஒருத்தருக்கு நிறைய விஷயங்கள் புரியுறது, இன்னொருத்தருக்கு கொஞ்சம் விஷயம் புரியுறது, இன்னொருத்தருக்கு இன்னும் கொஞ்சம் புரியுறது, இன்னும் கொஞ்சம் புரியுது. நம்மளை மாதிரி இருக்க வழக்கு சில சமயம் புரியவே மாட்டேன்றது, இன்னும் மலரவே இல்லை. இதான் அர்த்தம். போன ஜென்மாவில் செய்த கர்மாக்களின்படியாக அவனுக்கு இந்த ஜென்மாவில் புண்ணிய பாபமானது இருந்ததுன்னா, அந்த புண்ணியத்தின் பிரகாரம் ஞானத்துடைய மலர்ச்சி, ஒருவேளை புண்ணியம் இல்லை பாபம் இருந்ததுன்னா ஞானம் மலராமல் போகிறது. அதுக்காகத்தான் இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த ஜென்மாவில் கர்மாக்களுடைய கர்மயோகத்துடைய பெருமையை புரிஞ்சுட்டோன்னா, கரெக்டாக நித்திய நைமித்திக கர்மாக்களை செய்து நமக்கு ஞானத்தை மலரச் செய்ய வேண்டும். இந்த மலர்த்தி, இந்த அந்த மலர்ச்சி இருக்கே, அதாவது ஞானம் மலர்றது இல்லையா, அது என்ன பண்ணும் தெரியுமா, அவனுக்கு உன்னுடைய ஆத்ம சாட்சா்காரத்தை கொடுக்கும். எஸ், உனக்கு உன்னை காண்பிக்கும். ஏன்னா திடீர்னு சுவாமி ஹஸ்கி வாய்ஸில் பேச ஆரம்பிச்சுட்டா நினைக்காதீங்க, இல்லை விஷயம் இது. இப்போ நான் என்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஆசைப்பட்டு இந்த ஞான யோகத்தின் மூலமாக நான் என்னை அறிவதற்குத்தான் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அது உனக்கு கர்மயோகத்தின் மூலமாகவே கிடைக்க போகிறது. ஹூ ஐஎம், வாட் ஐஎம் அப்படிலாம் கேள்வி கேட்குறாள் இல்லையோ, உன்னை அறிந்தால் அப்படின்றாள் இல்லையோ, இந்த கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் வரப்போகுதுங்க. நித்தியம் நைமித்திகம்ன்றதால் அந்த கர்மாக்களை விடாமல் பண்ணி கர்மயோகத்தினுடைய சொரூபத்தை தெரிந்து கொண்டு அந்த கர்மயோகத்தை செய்யும் பொழுது நித்திய நைமித்திக கர்மாக்களினாலே உனக்கு பாபம் போயிடுத்துனா ஞான மலர்ச்சி வந்துடும். அந்த ஞான மலர்ச்சி உனக்கு என்ன பண்ணும்னா, நீ செய்யக்கூடிய கர்மாவில் ஞான பாகத்தை உனக்கு கொடுத்து காமிச்சிடும். ஞான பாகத்தை உனக்கு காண்பிச்சிடும். காண்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் உனக்கு ஒரு கிளாரிட்டி வரும். நீ உன்னை ஃபீல் பண்ணலாம். ஃபீல் பண்ணா அந்த ஆனந்தம்லாம் அன்எக்ஸ்பிளிக்கபிள். சும்மா ஜஸ்ட் லைக் தட் ஒரு பகவத்கீதை உபன்யாசத்தில் அதை பற்றி சொல்லிட முடியுமா, விவரணம் பண்ணிட முடியுமா? நாட் பாசிபிள். சர்வம் கர்ம அகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்பியதே. அல்டிமேட் இது. கடைசியில் உனக்கு எதில் போய் உட்கார போகிறது அப்படின்னு கேட்டால், அது எல்லாமே ஞானத்தில் போய் உட்கார போகிறது. ஸோ நீ கர்மயோகம் பண்ணி, ஞான யோகம் பண்ணி, அப்புறம் பக்தி யோகம் பண்ணி, அதுக்கப்புறம் தான் உனக்கு மோட்ச சித்தி வரப்போகிறதுன்னா, இப்போ நீ ஞான யோகத்தை செய்யாமலேயே கர்மயோகம் தனக்குள்ளே இருக்கிற ஞானத்தை உனக்கு உன்னை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்க போகிறது. வேறு என்ன வேணும்? நினைக்கச்சவே ஒரு ஆனந்தமாக இருக்கு. அதுக்கப்புறம் அந்த ஆத்மாவுக்குள்ளே இருக்கிற பரமாத்மா அனுபவம், அது நெக்ஸ்ட் லெவல் அது. பட் இந்த லெவலை நாம் கடந்துட்டோன்னா, அதுக்கப்புறம் இதிலிருந்து நமக்கு பரமாத்மாவை அடையிறதுன்றது ஓரளவுக்கு நமக்கு சுலபமாக போயிடும். இந்த கர்மாவிலேருந்து ஞானத்தை புரிந்து கொள்வது, கர்மாவிலேருந்து ஞானத்திற்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகுது அப்படின்ற இடத்துல வரைச்சே தான் நிறைய ஹர்டில்ஸ் இருக்குது, நமக்கு நிறைய தடங்கல்கள் இருக்குது. அந்த தடங்கல்கள்லேருந்து நம்மை மீட்டெடுக்கக்கூடியது என்னது? கர்மா. ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்யாத் ஞான யஜ்ய பரந்தப. மறுபடியும் யோசிங்க, மறுபடியும் புரிந்து கொள்ளுங்கள். திரவியமயமான யஜ்யத்தை காட்டிலும் ஞான யஜ்யமானது சிறந்தது அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யோகமானது சிறந்தது என்னும் அர்த்தம் சொல்லப்படவில்லை. கர்மயோகத்தை காட்டிலும் ஞான யோகம் சிறந்தது, சிறப்பு வாய்ந்தது என்பதாக ஞான யோகம் காண்பிக்கப்படவில்லை. பின் எது இங்கே உபதேசிக்கப்படுகிறது என்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், அந்த கர்மத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகம். இப்போ இந்த நான்காவது அத்தியாயத்துக்கு என்ன பேர் பகவத்கீதையில்? ஞான யோகம்னு பேர்.
எங்கே ஞான யோகம் இருக்குது, என்ன சொல்லிருக்கார், இப்போ எதை சொல்ல வர்றார் அப்படின்னா நிறைய பேர் பிரமிச்சிருவா. நாலாவது அத்தியாயத்தில் ஞான யோகம், நாலாவது அத்தியாயத்தில் ஞான யோகம் எதை சொல்லியிருக்கு, ஞான யோகம்னா ஞான யோகத்தை விவரணம் பண்ணி சொல்லியிருக்கார். இல்லை, கர்மாவில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகத்தை பார் அப்படின்னு சொல்கிறார். ஏவம் பகுவிதா யஜ்ஞா விததா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்தி தான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷசே. இது 32வது ஸ்லோகம். கர்மயோகத்தின் பிரிவுகளை உபதேசித்து நித்திய நைமித்திகாரி கர்மாக்களை விடாமல் செய்ய வேண்டும், அவற்றை விட்டோமேயானால் புருஷார்த்தம் ஐஹிகம் மாமுஷ்பிகம் இதெல்லாம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கானா இல்லையா பரமாத்மா? நமக்கு இதெல்லாம் சித்திக்காதுன்னு பரமாத்மா சொல்லியிருக்கானா இல்லையா? இந்த அர்த்தத்தை இப்போ கண்ட்ரோல் பண்ணிச்சே என்ன பண்ணுறான், ஏவம் பகுவிதா யஜ்ஞா விததா பிரம்மணோ முகே கர்மஜான் வித்திதான் சர்வான் ஞாத்வா விமோக்ஷசே. ஏவம் ஞாத்வா விமோக்ஷசே. அப்போ அநேக விதமான யஜ்ஞங்கள், இந்த யஜ்ஞங்கள் இது கர்மயோகங்கள், பிரம்மணோ முகே விததாக ஆத்மாவினுடைய உண்மை ஸ்வரூபத்தை நாம் அறிவதற்கு இவை அனைத்தும் உயர்ந்த சாதனங்களாக விளங்குகின்றன. இது சொல்லியாச்சு. அடுத்தது ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத். திருப்பியும் கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்கோ. திரவியமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞா ஸ்ரேயான்னு சொன்னான் அர்த்தம், கர்மயோகத்தை காட்டிலும் ஞானயோகம் சிறந்தது இல்லை, கர்மயோகத்தை காட்டிலும் அந்த கர்மயோகத்தில் அடங்கி இருக்கக்கூடிய ஞான பாகம் சிறந்தது. இது ஏன் திருப்பி திருப்பி இப்படி அரைக்கணும்? இது அரைச்சா போகிறது அடுத்த ஸ்லோகம் 34வது ஸ்லோகம் ரொம்ப லைஃபுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். நாட் ஓன்லி ஃபார் பகவத்கீதா, பகவத்கீதையில் சொல்கிறதுக்கோ சொல்லமோ பகவத்கீதையில் கேட்குறதுக்கோ சொல்லமோ ஒரு ஸ்லோகம் சொல்லலை. அங்கே பரமாத்மா அந்த ஸ்லோகத்தை எடுத்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது நமக்கு பல விஷயங்கள் புரிய போகிறது. அதாவது ஒரு சத்குருவினிடத்தில் போய் உட்கார்ந்து கேட்கும் பொழுது அதனுடையதான இம்பேக்ட் எப்படி இருக்கும்ன்றத பிரத்யக்ஷமாக பகவானே சொல்ல போகிறான். ஸ்ரேயான் திரவியமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ய பரந்தப சர்வம் கர்ம அகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்பியதே. ஹே அர்ஜுனா, ஆத்ம ஞானத்துடன் செய்யும் கர்மாவில் ஞானம் கர்மா என்னும் இரண்டு விதமான பகுதிகள் உள்ளன. இந்த இரண்டிற்குள்ளே ஞானாம்சம்தான் பிரதானமானது. கர்மமோ மற்றும் உள்ளதான சிறந்த சாதனங்கள் என்ன இருந்தாலும் அவை அனைத்தும் ஞானத்தில் தான் முடிவடைகின்றன. ஞானே பரிசமாப்பியதே. ஏனென்றால் அதாவது அவைகள் ஞானத்திற்காகத்தான் செய்யப்படுகின்றன. கர்மாவுக்குள்ளே அடங்கியிருக்கக்கூடிய ஞான பாகம் என்பது சுருங்கி இருக்கிறது, அதை அறிவதற்கு பாபம் தடங்களாக இருக்கிறது. நித்திய நைமித்திக கர்மாக்களினாலே பாபம் விலகியதென்றால் அந்த ஞானம் விரிந்து மலர்ந்து நமக்கு அதனை புரிய வைக்கும் என்று பரமாத்மா இங்கே அருளி செய்கிறான். அடுத்த ஸ்லோகம் அவசியம் நீங்கள் உங்கள் பசங்க எல்லாரையும் கூட்டு உட்கார வச்சு தினந்தோறுமே பசங்கள்லாம் கூட இதை பார்க்கணும். பகவத்கீதை ரொம்ப ஒரு பெரிய விஷயம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி குருவினுடைய சம்பந்தம் எவ்வளோ முக்கியன்றதை வலியுறுத்தக்கூடியது. டெஃபினட்டாக மிஸ் பண்ணாமல் பசங்களோடு சேர்ந்து பாருங்கள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவரை நமக்கு டாக்டர் உவே அனந்தபத்மநாபாச்சாரியார் பகவத்கீதை ஸ்லோகங்களின் அர்த்தங்களை விவரித்தார். அதை நாம் புரிந்து கொண்டோமல்லவா? மேற்கொண்டு இன்று நாம் இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்யலாம். ஏவம் பஹுவிதா யஜ்ஞாஹ ஏவம் பஹுவிதா யஜ்ஞாஹ ததா ப்ரஹ்மணோ முகே ததா ப்ரஹ்மணோ முகே கர்மஜான் வித்திதான் சர்வான் கர்மஜான் வித்திதான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷ்யசே ஏவம் ஞாத்வா விமோக்ஷ்யசே ஸ்ரேயான் த்ரவ்யமயாத் யஜ்ஞாத் ஸ்ரேயான் த்ரவ்யமயாத் யஜ்ஞாத் ஞான யஜ்ஞஃ பரம் தபஃ ஞான யஜ்ஞஃ பரம் தபஃ சர்வம் கர்மாகிலம் பார்த்த சர்வம் கர்மாகிலம் பார்த்த ஞானே பரிசமாப்யதே ஞானே பரிசமாப்யதே. இப்போது நாம் அனைவரும் இந்த ஸ்லோகங்களை பாராயணம் செய்யலாமா? ஏவம் பஹுவிதா யஜ்ஞா விததா ப்ரஹ்மணோ முகே கர்மஜான் வித்திதான் சர்வான் ஏவம் ஞாத்வா விமோக்ஷ்யசே ஸ்ரேயான் த்ரவ்யமயாத் யஜ்ஞா ஞான யஜ்ஞ பரந்தப
सर्वं धर्माखिलं पार्थ ज्ञाने परिसमाप्यते। தெய்வங்களை ஆராதிக்கும் உன்னதமான வழிகளில் நாமசங்கீர்த்தனம் முதன்மையானது. அதனாலே அவசேனாபி எண்ணாம்னி கீர்த்திதே சர்வ பாதகைஹி உமான் விமுச்சதே சத்யா சிம்மஸ்திரஸ்தை மிருகைரிவா என்று சொல்லப்பட்டுள்ளன. ஒருவன் தன்னிலையில் இல்லாமலே பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் செய்தானென்றால் அவனுடைய பாபம் சிம்மக்ரஸ்தை மிகைரிவா, சிம்மத்தினுடைய கர்ஜனையை கேட்டவுடனே மான் எப்படி பயப்படுகிறதோ அதுபோல் அவனுடைய பாபங்கள் பயந்து ஓடுகின்றன என்று சொல்லப்பட்டுள்ளன. அவ்வாறே மேற்கொண்டு நாம் பகவன் நாம சங்கீர்த்தனத்தை கேட்கலாம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்தன் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ, சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, கட்டி ஓடி ஓடி வாயோ, இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ, கட்டி ஓடி ஓடி வாயோ, இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமமாடி பாடி வந்தோ, திவ்ய நாம மாடி பாடி வந்தோ, காலம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாம மாடி பாடி வந்தோ. சலங்கை கட்டி சலங்கை கட்டி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, இந்தன் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. சலங்கை கட்டி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ, எந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ. பாலபாலனே ஆடி வாயோ, கோபாலபாலனே
சலங்கை கட்டி சலங்கை கட்டி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ எங்கன் தாமரை கண்ணாடி ஆடி வாயோ உந்தன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உந்தன் திவ்ய நாமமாடி பாடி சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ சலங்கை கட்டி ஓடி ஓடி வாயோ இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ இந்த தாமரை கண்ணாடி ஆடி வாயோ இந்த தாமரை கண்ணாடி இந்த நிகழ்ச்சியில் இதுவரை நாம் பாராயணம் செய்த ஸ்லோகங்களில் ஏதேனும் அக்ஷரதோஷம் இருந்திருந்தால் அதை நிவர்த்திக்கும் பொருட்டு சுவாமியிடம் க்ஷமா பிரார்த்தனை செய்வோம். க்ஷமா பிரார்த்தனா யதக்ஷரபதப்ரஷ்டம் மாத்ராஹீனம் ச யத் பவேத் தற்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. அத பகவத் சமர்ப்பணம் காயேன வாசா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா வா ப்ரக்ருதே ஸ்வபாவாத் கரோமி யத் யத் சகலம் வரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. லோகக்ஷேம ப்ரார்த்தனா சர்வே பவந்து சுகினஃ சர்வே சந்து நிராமயாஃ சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாக் பவேத். பகவத் கிருபை நாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டி மங்களாசாசனத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இதே நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். ஓம் நமோ வெங்கடேஷாய. அத மங்களம் ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினா ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீநிவாசாய மங்களம். பிரசீத பிரசீத பிரியம் வெங்கடேஷ பிரயச்ச பிரயச்ச.